ஆணி உத்த there was a demand for me. Look, there is a there is a feeling in South India, a very strong feeling in South India, that they are not being carried by the current government. South India feels hostility from Mr. Narendra Modi. They feel that they are not being included in the decisions of this country. So I wanted to send a message to South India that we are with you and I am standing with you. That is why I am standing from Kerala. There was a demand for me. Look, there is a feeling in South India, a very strong feeling in South India, that they are not being carried by the current government. South India feels hostility from Mr. Narendra Modi. They feel that they are not being included in the decisions of this country. So I wanted to send a message to South India that we are with you and I am standing with you. That is why I am standing from Kerala. There was a demand for me. Look, there is a feeling in South India, a very strong feeling in South India, that they are not being carried by the current government. South India feels hostility from Mr. Narendra Modi. They feel that they are not being included in the decisions of this country. So I wanted to send a message to South India that we are with you and I am standing with you. That is why I am standing from Kerala. There was a demand for me. Look, there is a feeling in South India, a very strong feeling in South India, that they are not being carried by the current government. South India feels hostility from Mr. Narendra Modi. They feel that they are not being included in the decisions of this country. So I wanted to send a message to South India that we are with you and I am standing with you. That is why I am standing from Kerala. There was a demand for me. Look, there is a feeling in South India, a very strong feeling in South India, that they are not being carried by the current government. South India feels hostility from Mr. Narendra Modi. They feel that they are not being included in the decisions of this country. So I wanted to send a message to South India that we are with you and I am standing with you. That is why I am standing from Kerala. There was a demand for me. Look, there is a feeling in South India, a very strong feeling in South India. செய்தியாளர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் வயநாட்டில் போட்டியிடுகிறீர்கள் என்ற கேள்வி முன்வைத்தார்கள். அதற்கு தென்னிந்தியர்கள் கவனிக்கப்படவில்லை, மோடி அரசாங்கத்தின் கீழ் அவர்கள் சரியாக கவனிக்கப்படவில்லை, எனவே அவர்களுடன் காங்கிரஸ் நிற்கிறது என்பதற்காக நான் தென்னிந்தியாவில் போட்டியிடுகிறேன் என்று பதிலளித்திருக்கிறார். தற்போது நம்மோடு தொலைபேசி இணைப்பில் பாஜகவை சேர்ந்த கேட்டி ராகவன் இணைப்பில் இருக்கிறார். சார், செய்தியாளர்கள் கேட்ட கேள்விகளுக்கு ஏன் வயநாட்டில் நீங்கள் போட்டியிடுகிறீர்கள் என்ற கேள்விக்கு அவருடைய பதில் இதுவாக இருந்தது, இதை எப்படி பார்க்கிறீர்கள்? பாருங்க, அவர் இப்போ அந்த அமேதியில ராகுல் காந்தி நிச்சயமாக தோற்பார் என்பதை புரிந்து கொண்டிருக்கிறாங்க. அதனாலதான் ஒரு சேஃப் சீட்டுன்னு சொல்லிட்டு வயநாட்டுல அங்க போய் நிக்கிறாங்க. இரண்டு முறை காங்கிரஸ் கட்சி அங்க வெற்றி பெற்றிருக்கிறது, அதனால தங்களுக்கு ஒரு தனக்கு ஒரு சேஃப் சீட்டு நினைச்சு ராகுல் காந்தி அவர்கள் அங்க ட்ரை பண்றாரு. தென்னிந்தியா மாத்திரம் இல்ல, இந்தியாவுக்கு எதிரான ஒரு கட்சியாக நான் காங்கிரஸ் கட்சியை பார்க்கிறோம். அதனால தென்னிந்தியா பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லுவதெல்லாம் அவர் தன்னுடைய தோல்வியை மறைப்பதற்காக ராகுல் காந்தி அப்படி பேசுறாரு.
அந்த ரேபரேலியும் சரி அமேதியிலும் சரி காங்கிரஸ் இந்த முறை வெற்றி பெறுவது கடினம் என்பதை உணர்ந்திருக்கிறார்கள். அதனால தான் தன்னுடைய முகத்தை வயநாட்டுல நிக்கிறாரு. ஆனாலும் கூட வயநாட்டிலையும் கூட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி தோற்கடிக்கப்படுவார் என்பதை இந்த தேர்தல் காட்டும். இல்ல, தென்னிந்தியர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மோடி தங்களை சமமாக நடத்தவில்லை அப்படிங்கிற ஒரு கருத்து அவர்களிடம் இருப்பதாக அவர் தெரிவிக்கிறார். எனவே தென்னிந்திய மக்களுடன் நாங்கள் இருக்கிறோம் என்பதை பறைசாற்றும் விதமாகவே வயநாடை தேர்ந்தெடுத்ததாகவும் அவர் குறிப்பிடுகிறார். அது அவர் கருத்துங்க, அவர் கருத்து. எப்படி அதாவது எப்படி தென்னிந்தியாவை மோடி அரசாங்கம் புறக்கணிக்கிறதுன்னு சொல்ல சொல்லுங்க. தமிழ்நாட்டுல இப்ப மதுரையில எய்ம்ஸ் கொண்டு வந்திருக்கிறோம், எய்ம்ஸ் அடிக்கல் நாட்டு விழா நடந்திருக்கிறது. இந்தியாவிலேயே உத்தரப்பிரதேசத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டுலதான் 12 ஸ்மார்ட் சிட்டிஸ் அலோ பண்ணியிருக்கு, கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதனால தமிழ்நாட்டு சொன்னாலும் சரி தென்னிந்தியாலும் சரி நிறைய திட்டங்களை இங்க கொடுத்திருக்கிறோம். தென்னிந்தியா வட இந்தியா என்று பாரதிய ஜனதா கட்சி என்றைக்குமே பார்த்ததில்லை. எங்களுடைய கடந்த கால ஆட்சியில கூட தென்னிந்தியாவை சேர்ந்த அப்துல் கலாம தான் நாங்க ஜனாதிபதி ஆக்கினோம். அதனால இது இப்ப தன்னை காத்துக்கொள்வதற்காக தன்னுடைய தோல்வியை இங்க அமைச்சர் இருந்தா தோத்துருவோம் தெரிஞ்சு சேஃப் சீட்டை வந்து வயநாடு இருந்தா ஜெயிச்சிருவோம் நினைச்சிட்டு வராரு. அதுக்கு பாரதிய ஜனதா கட்சியும் நரேந்திர மோடி அரசாங்கத்தையும் குற்றம் சாட்டுகிறார். இது ஏற்றுக்கொள்ள முடியாது. இல்ல, வயநாடுங்கிறது 7 சட்டப்பேரவை தொகுதிகளை உள்ளடக்கியதுல 5 இடங்கள்ல காங்கிரஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறத அவர்கள் தரப்புல கூறுனதன் அடிப்படையில் கூட அவர்கள் அந்த பகுதியை போட்டியிட தேர்ந்தெடுக்கலாம். பட் அவர் வந்து தென் மாநிலங்களையும் வட மாநிலங்களையும் மோடி சமமாக நடத்தவில்லை அப்படிங்கிற ஒரு கூற்றம் முன்வைக்கிறாரு, அதை எப்படி பாக்குறீங்க? நான் அதுதான் சொல்றேன், டினை பண்றேன், அது சப்ஸ்டான்ஷியேட் பண்ணும் இல்ல. எப்படி அதை சப்ஸ்டான்ஷியேட் செய்வதற்கு பாயிண்ட்ஸ் சொல்லணும் இல்ல? ராகுல் காந்தி தான் சொல்றேன், வட இந்தியாவில எங்க நின்றாலும் தோற்கடிக்கப்படுவாரு. அதனால வயநாடு பெரிய இந்த சேஃப் சிட்டின் வராரு. அதுக்கு ஏதாவது சொல்லணும் இல்ல? அதனால நரேந்திர மோடி தென்னிந்தியாவை புறக்கணிச்சாரு. நான் அப்படின்னா ஏற்கனவே நிக்க வேண்டியதுதானே, கடந்த முறை நிக்கல. காங்கிரஸ் கட்சி எந்த கடந்த முறை எந்த அளவுக்கு தென்னிந்தியால குறிப்பா தமிழர்களுக்கு விரோதமாக நடந்திருக்குன்னு பாக்குறோம். 700 மீனவர்கள் கொல்லப்பட்டார்கள். இதெல்லாம் இவருடைய பார்வையிலே, திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சியுடைய பார்வையிலே நடந்தது, அவங்களுடைய ஆட்சியிலே நடந்தது. அப்ப தென்னிந்தியாவுக்கும் காங்கிரஸ் கட்சி சேஃப் இல்ல, தமிழ்நாட்டுக்கும் காங்கிரஸ் கட்சி சேஃப் கிடையாது. இதெல்லாம் மக்களுக்கு தெரியாதா என்ன? கேட்க மாட்டாங்களா மக்கள்? 700 மீனவர்கள் உங்களுடைய ஆட்சியில தான் தென்னிந்தியாவிலே தமிழகத்தை சார்ந்த மீனவர்கள் கொல்லப்பட்டார்களே அப்படிங்கிற கேள்வி காங்கிரஸ் இருக்கும் இல்ல? அதுக்கு ராகுல் காந்தி பதில் சொல்லணும் இல்ல? அதனால இது வந்து தான் வந்து ஏதோ ஒரு காரணம் சொல்லணுங்கிறதுக்காக நரேந்திர மோடி அரசாங்கத்தை குற்றம் சாட்டுகிறாரே தவிர வேற ஒண்ணும் இல்ல. வயநாடும் கூட இன்ஃபேக்ட் நீ அது சேஃப் சீட்டே கிடையாது. போன முறை காங்கிரஸ் அங்க 20,000 வாக்கு வித்தியாசத்துல தான் ஜெயிச்சிருக்குது. அதுக்கு முன்னாடி 2009 1,53,000 ஓட்ல ஜெயிச்சாங்க. போன முறை 20,000 ஓட்ல தான் ஜெயிச்சிருக்காங்க காங்கிரஸ். இல்ல, இந்த அதற்கு முன்னாடி தேர்தல அவங்க 3,00,000 வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க. 2009 தேர்தல்ல கடந்த தேர்தல 20,000 வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க. பாஜக அங்க 3வது இடம் இருக்கு. தொடர்ந்து இன்றைய தேர்தல் வாக்குறுதிகள் நிறைய கொடுத்திருக்காங்க, தேர்தல் அறிக்கை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல தமிழகத்திலுக்கும் அதுபோல எந்தெந்த மாநிலங்கள் நீட்டை எதிர்க்கிறதோ அந்த மாநிலங்கள் வந்து நீட் முற்றிலுமாக ரத்து செய்யப்படும் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் பேசுறாங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் கேட்டகாரிக்கலா சொல்றோம், நாங்க வி ஆர் ஃபார் நீட். நீட் மூலமாக தான் ஏழை எளிய மக்களுக்கு இந்த மருத்துவ கல்வி என்பது இன்னைக்கு ஒரு எட்டாக்கணியா இருந்தது, இன்னைக்கு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால நாங்கள் அதை நீட்டை ஆதரிக்கிறோம். உச்ச நீதிமன்றத்துல கூட அந்த வழக்கு இருக்கிறது. உச்ச நீதிமன்றம் இந்த வழக்குகளை நீட் எக்ஸாம் பத்தி எல்லாம் கொடுத்துருக்குறோம், இப்ப பெண்டிங் அது. எங்களை பொறுத்த வரைக்கும் நீட்டை நாங்கள் ஆதரிக்கிறோம். நன்றி திரு கே டி ராகவன், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. தொடர்ந்து திரு எஸ் ஆர் சேகர் பாஜகவிலிருந்து நம்மோடு இணைந்திருக்கிறார். சார், நாடாளுமன்ற தேர்தலில் வயநாடு தொகுதியை ஏன் தேர்ந்தெடுத்தீர்கள் என்ற கேள்விக்கு அவர் தென் மாநிலங்களையும் வட மாநிலங்களையும் மோடி அரசு சமமாக நடத்தவில்லை என்று தென்னிந்தியர்கள் கருதுகிறார்கள், எனவே தென்னிந்தியர்களுடன் பக்கபலமாக நாங்கள் இருக்கிறோம் என்பதற்காக அங்கு வயநாட்டில் போட்டியிடுகிறேன் என்ற ஒரு கருத்தை ராகுல் கூறியிருக்கிறார், எப்படி பார்க்கிறீர்கள்? இது அப்பட்டமான பொய். காரணம் என்னன்னு கேட்டா, முதல் முறையாக சவுத் இந்தியால கர்நாடகாவை தவிர மீது எந்த மாநிலத்திலும் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இல்லை.
அதனால ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் மத்திய அரசு புறக்கணிப்பதாக சொல்லிதான் ரீஜனல் பார்ட்டிஸ் வந்து தன்னுடைய காலை அந்தந்த மாநிலங்களில் பார்த்தது. அதற்கு பின்னாலே மத்திய அரசு இப்போது பாரதிய ஜனதா கட்சி வந்ததற்கு பின்னாலே 30% இருந்த மத்திய அரசினுடைய பங்களிப்பு 42% 12 உயர்த்தியது மட்டும் இல்லாமல் எல்லா மாநிலங்களுக்கு சமமாக சாலை வசதி, மருத்துவம் போன்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு எல்லா வகையிலும் கொடுத்திருக்கிறது. எனவே இந்த வகையில ஏற்கனவே இருந்த காங்கிரஸ் கட்சி சவுத் இந்தியாவில எல்லா மாநிலங்களிலும் ஆட்சியில் இருந்து மாநிலத்தை அது பராமரிக்காமல் போய்விட்டதற்கு பின்னாலே இந்த விஷயத்தை ராகுல் காந்தி சொல்வது அப்பட்டமான பொய். ஒன்று, இதே மாதிரி சவுத் இந்தியாவை புறக்கணிக்கிறது என்கின்ற ரெண்டு வட மாநிலம் தென் மாநிலம் என்ற பிரிவினைகளை ஏற்படுத்துகின்ற ஒரு விஷயத்தை ராகுல் காந்தி செய்வது தேச துரோகம். மூன்றாவதாக அவர் வந்து பாதுகாப்பாக அமைதியிலே வந்து இவ்வளவு நாள் பெரிய சாதனைகளை செய்ததாக கூறுகிறவர் உண்மையிலேயே தெம்பு இருந்தால் பிராணி இருந்தால் அது மட்டும் நின்றிருக்க வேண்டும். இன்னொரு தொகுதியில் இருப்பது அவருடைய உரிமை. ஆனாலும் கூட அங்கிருந்து இந்த முறை வெற்றி பெற முடியாது என்று பயந்து இங்கு ஓடி வந்திருப்பதை, அதுவும் குறிப்பாக மெஜாரிட்டி சமூகத்தினுடைய ஆதரவு தனக்கு இல்லை மைனாரிட்டி சமூகத்தினுடைய ஆதரவை தான் பெற்றுவிடலாம் என்கிற நம்பிக்கையில் அவர் வந்திருப்பது என்பது இன்னொரு ஏமாற்று வேலை. மதங்களுக்கு இடையே உருவிலான பிரிவினை, மெஜாரிட்டி மதத்தை அவர் அவமதிக்கின்ற விஷயம் என்பதாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். கூடவே இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய காங்கிரசினுடைய அந்த தேர்தல் அறிக்கையில் இருக்கக்கூடிய முக்கிய அம்சங்களில் ஒன்று நீட் ரத்து என்பது, அதுபோல பெட்ரோலிய பொருட்கள் ஆகியவற்றை ஜிஎஸ்டி வரம்பிற்குள் கொண்டு வருவது உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கியிருக்கிறது. இதை எப்படி பார்க்கிறீர்கள்? ஜிஎஸ்டி வரம்பிலே பெட்ரோலிய பொருட்களை கொண்டு வருவது ஒவ்வொரு மாநிலமும் தன்னுடைய உரிமையாக வைத்துக் கொண்டு அதில் மிகப்பெரிய அளவிலே வருமானத்தை பெறுவதால் எதிர்ப்பு தெரிவிக்கிறது. ஜிஎஸ்டியை பொறுத்த மட்டும் மத்திய கவுன்சில் எல்லா மாநிலத்தினுடைய பங்கு எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்தால் மட்டுமே அதை செய்ய முடியும் என்கிற முறையிலே உண்மைக்கு புறம்பாக நாட்டு மக்களை திசை திருப்புகின்ற வகையிலே ராகுல் காந்தியுடைய கருத்து இருக்கிறது. ஜிஎஸ்டியை பொறுத்த மட்டும் எல்லா மாநிலமும் சரி என்று சொன்னால் ஜிஎஸ்டிக்குள்ள அதை கொண்டு வந்துட முடியும். இனி அடுத்த இந்த தடவை வெற்றி பெற்றதுக்கு பின்னாலே பாரதிய ஜனதா கட்சி 20-25 மாநிலங்களிலே தன்னுடைய அதிக மாநில அரசு இருக்கிற காரணத்தினால அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து அதை செய்ய முடியும். ஒன்று, இன்றைக்கு தன்னுடைய தேர்தல் அறிக்கையில காங்கிரஸ் அறிவித்திருக்கிற அத்தனையுமே பல்வேறு ஆண்டு காலமாக அது செய்யாமல் புறக்கணித்து ஏமாற்றி அதுவே உருவாக்கி அதுவே பிரச்சனைகளை ஆரம்பித்து வைத்ததற்கு இப்போது தான் சொல்யூஷன் சொல்வதாக சொல்லி மக்களை திசை திருப்புகிறது, ஏமாற்றுகிறது. இது யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது எல்லாம் காகித பேப்பரில் வரைந்த உணவுப் பொருட்கள், இவை ஏட்டு சுரக்காய், இவை அத்தனை படத்திலே உள்ளவை, இவை அத்தனையும் செயல்பாட்டிலே இவர்களாலே செய்ய முடியாது. படம் காண்பிக்கிறார்கள், ஏமாற்றுகிறார்கள், வரைந்து காண்பித்து விட்டு உண்மை என்று மக்களை நம்ப வைக்க முயற்சி செய்கிறார்கள். திரு எஸ் ஆர் சேகர் இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு, தொடர்ந்து பத்திரிகையாளர் அயநாதன் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இன்றைய தினம் நாடாளுமன்ற தேர்தலில் வயநாடு தொகுதியை ஏன் தேர்ந்தெடுத்தீர்கள் என்று செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு, தென்னிந்தியர்களையும் வட இந்தியர்களையும் மோடி அரசு சமமாக நடத்தவில்லை, தென்னிந்தியர்களை மொத்தமாக எதிர்க்கிறார், அந்த வகையிலேயே தென்னிந்தியர்களுடன் நாங்கள் பக்கபலமாக இருக்கிறோம் என்றே பறைசாற்றுவதற்காக நான் வயநாடை தேர்ந்தெடுத்தேன் என்ற ஒரு கருத்தையும் அவர் கூறியிருக்கிறார். இதை பத்திரிகையாளராக நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? ஆமாம், அந்த கருத்து ஒலித்த அந்த ஒரு கவலையை, தெற்கு புறக்கணிக்கப்படுகிறது என்று சொன்ன அந்த கவலையை நாம் வெறும் அரசியல் வெற்று அரசியல் என்று ஒதுக்கிவிட முடியாது. இன்றைக்கு எல்லா கேள்விகளுக்கும் அவரே முன்னின்று பதிலளித்ததும் விளக்கியதும் ஒரு ஆழ்ந்த அக்கறையுடன் அவர் இந்த நாட்டின் மக்கள் மீது மக்களினுடைய நிலையை பற்றி பேசினார் என்றே கருதுகிறேன். நான் காங்கிரசோடு மிகவும் மாறுபட்டவன், எதிர்ப்பவன். அவ்வாறு இருந்தும் இன்றைய நிலையில் பாஜக அரசினால் மோடியினால் இந்த நாடு கடுமையான சமூக பொருளாதார சிக்கல்களை எதிர்கொண்டுள்ள ஒரு நிலையில் அந்த சிக்கல்களினுடைய மூலங்களை எல்லாம் கண்டறிந்து அதற்கான எதிர்வினையாக அதனை மாற்றிக்காட்ட தாங்கள் எடுத்துள்ள அந்த பல்வேறுபட்ட இலக்குகளை பற்றி அவர் விளக்கினார் என்றால் அதை நான் வரவேற்கின்றேன். அது இந்த நாடு இந்த தருணத்தில் எது தேவையோ அதனை செய்வதற்கு ஒரு அரசு எதிர்காலத்தில் அது இருக்கும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தியது. அந்த அடிப்படையில் அவர் தென் மாநிலங்களை, குறிப்பாக கேரளா தமிழ்நாடு போன்ற மாநிலங்களை
அவர் குறிவைத்து அவர் பேசியது ஒரு அரசியல் ரீதியான ஒரு அக்கறையாக நான் கவனிக்கின்றேன். ராகுல் காந்தி நினைத்தால் வட இந்தியாவில் கூட இன்னொரு மாநிலத்தில் போட்டியிடலாம், மராட்டியத்தில் போட்டியிடலாம், அவர்களுக்கு சாதகமான நிலை இருக்கின்றது, கர்நாடகாவில் கூட போட்டியிடலாம். ஆனால் அவர் கேரளாவை தேர்ந்தெடுத்திருப்பது, அதுவும் கடுமையான ஒரு போட்டி இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் அவர் தேர்ந்தெடுத்திருப்பது, இப்படி இருப்பதும் ஒரு அசுவேஜ் த ஃபீலிங் ஆஃப் த பீப்புள் ஆஃப் சவுத், பீப்புள் ஆஃப் தி சவுத் என்ற அடிப்படையில் அதை நான் வரவேற்கின்றேன். நன்றி திரு ஐயநாதன், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட வைக்கிறேன்.